கால காட்டேரிகள் கடித்து துப்பிய என் கடந்த காலங்களில் நீங்கள் மண் தரையில் அமர்ந்திருந்து கைதட்டிக் கொண்டிருந்தீர்கள். நான் மேடை ஏறி நடித்துக் காட்டினேன், நடனமாடிக் காட்டினேன், படித்துக் காட்டினேன், பாடிக் காட்டினேன், கவிதை தீட்டினேன், கதைகள் சொன்னேன். மரபார்ந்த இலக்கியமெல்லாம் மனனம் செய்து உங்கள் செவிகளில் கொண்டு வந்து சேர்ப்பித்தேன். போகும் இடமெல்லாம் புத்தகம் சுமந்தேன். நீங்கள் ஐயம் கேட்டீர்கள், நான் அடுத்த நொடி விடையளித்தேன். நான் சமைத்தேன், நீங்கள் சுவைத்தீர்கள். நான் கற்பித்தேன், நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். அலுவலகத்தில் நான் செய்யும் பணியை பார்த்து என்னை பாராட்டி பரவசப்படுத்தினீர்கள். நான் நேர்மையாக இருந்தேன், நீங்கள் எனக்கு நெருக்கமானீர்கள். ஆதரவு தந்தீர்கள் நீங்கள். அன்பின் அடைமழையை உங்கள் மீது பொழிந்தேன் நான். நீங்கள் கேட்கும் முன்பு நானே கொடுத்தேன். உங்களுக்கும் சேர்த்தே நான் ஊதியம் ஈட்டினேன். உங்களுக்கும் சேர்த்தே நான் வழிபாடு செய்தேன். என்னை நீங்கள் வாழ்த்தினீர்கள். உங்கள் பாராட்டு என்னும் பனிமழையில் நனைந்து என் சின்ன மனம் சிலிர்த்துத்தான் போனது. என்னை நீங்கள் கொண்டாடினீர்கள். உங்கள் மத்தாப்பு வார்த்தைகளில் என் மனம் குற்றாலச் சாரலாய் குதூகலிக்கத்தான் செய்தது. ஏதோ ஒரு தருணத்தில் நமக்குள் ஏற்பட்டது சின்னதொரு மனக்கசப்பு. பிறகு உங்கள் வாழ்த்துகள் எல்லாம் வசைமொழியாக மாறிப்போனது. என்னை கொண்டாடிய சொற்கள் எல்லாம் கொட்டும் தேளாய் ஆகிப்போனது. இப்போது மட்டுமல்ல, அப்போதும் நீங்கள் இப்படித்தான் செய்தீர்கள். அந்த சின்னஞ்சிறு வயதிலும் நான் குழம்பித்தான் போனேன். எந்த செயலுக்காக என்னை நீங்கள் வாழ்த்தினீர்களோ அதே செயலை சுட்டிக்காட்டி என்னை நீங்கள் பழித்துரைத்தீர்கள். என்னை சிறந்த நடிகன் என்று சொன்ன உங்கள் சில்லறை வாய்கள்தான் சி அவனோர் கூத்தாடி என்றது. என்னை ஆடல் அரசன் என்று சொன்ன உங்கள் அற்பமான வாய்கள்தான் அட அது ஒரு ஆடுகாலி என்றது. என் கவிதைகள் எல்லாம் கரும்பினிலும் இனிமை என்று சொன்ன உங்கள் கடப்பாறை வாய்கள்தான் அவையெல்லாம் காமத்தில் கக்கி வைத்த கழிவுகள் என்றது. என் புத்தகங்களை படித்து பார்த்து புகழ்ந்துரைத்த உங்கள் புன்மை வாய்கள்தான் புத்தகம் அல்ல, அவையெல்லாம் வெறும் புழுகு மூட்டை என்றது. என் கல்வியை மெச்சிய உங்கள் கருமாதி வாய்கள்தான் கற்றவன் அவன் அல்ல, வெறும் காரியக்காரன் என்றது. எப்படி உங்களால் மட்டும் இப்படி நடந்து கொள்ள முடிகிறது? முதுமையை அடைவதற்கு முன்னோக்கி நடைபோடும் இந்த நடுத்தர வயதிலும் நான் குழம்பித்தான் போகின்றேன். எப்படி உங்களால் மட்டும் இப்படி நடந்து கொள்ள முடிகிறது? தின்று கொழுப்பதற்கும் தினவுகளை தணிப்பதற்கும் அடுத்தவரின் கதைகள் பேசி அங்கமெல்லாம் சிலிப்பதற்கும் பொருளே உலகென்றெண்ணி புழுத்து போய் திரிவதற்கும் தன் பெண்டு தன் பிள்ளை தன் குடும்பம் தானென்று தன்னலமாய் மட்டும் வாழ்ந்து தரிகெட்டு சாவதற்கும் இவைகளுக்கே வடிவமைத்த வங்கிழட்டு நாய்கள் நீங்கள். நாய்களின் கூச்சலுக்கு நான் நடுங்கிவிட மாட்டேன். நள்ளிரவு பேய்களின் கூச்சலுக்கு நான் பயந்து விட மாட்டேன். தெருவோர நரகளை நான் திரும்பி பார்க்க மாட்டேன். கழிபட்ட கசடர்களை நான் கண்டுகொள்ள மாட்டேன். சொற்களால் என்னை சுட்டுவிட நினைத்தீர்கள். சுகங்களுக்கு ஆட்படா சூரிய பருந்து நான். உங்கள் சுடு சொற்களால் நான் சுருங்கிவிட மாட்டேன். அற்பமென ஒதுக்கி அருவருப்பாய் பார்த்தீர்கள். அப்பழுக்கற்ற அந்த ஆகாச பெருவெளி நான். அத்தனையும் தாங்குவேன், நான் அழுகிவிட மாட்டேன். முன் வந்து போற்றினீர்கள், பின் சென்று தூற்றினீர்கள். நெருப்பினில் சுட்டாலும் நீரினில் இட்டாலும் தகதகக்கும் தங்கம் நான், தளர்ந்து விட மாட்டேன். உங்களிடம் வந்து நான் இறந்து நிற்பேன் என்று எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். அட்டை பூச்சியிடம் இரத்த தானம் பெற்று வாழும் ஈனச் செயலை நான் செய்திடவே மாட்டேன். ஊற்றை சரீரம் விட்டு உயிர் ஒரு நாள் பறந்துவிடும். ஊன் பொதிந்த சோற்று துருத்தி ஓர் நாள் சுடலையிலே பொசுங்கிவிடும். காலம் உம் வாழ்வை கணக்கிலேயும் வைக்காது. காணல் நீர் உம் வாழ்க்கை யார் நினைவிலேயும் நிற்காது. குடைச்சீட்டை காட்டுக்குள் குள்ள நரி குதிப்பது போல் கும்மாளம் போட்டாடும் குருடர்களே கேட்டிடுங்கள். எரிதழலை எழுத்தாக்கி எக்காலும் நான் வாழ்ந்திடுவேன். தகிக்கும் கவிதைகளால் தமிழர் நெஞ்சை ஆண்டிடுவேன். கந்தகத்தில் சொல்லெடுத்து கயவர்களை சாடிடுவேன். கம்பனிடம் தமிழெடுத்து கன்னியரை பாடிடுவேன். கற்பனையின் பரியேறி ககனத்தில் கால்பதிப்பேன். காட்டாற்றை நெருப்பாக்கி கவிதைகளில் தீக்குளிப்பேன். நஞ்சு குப்பிகளை நடுக்கழுத்தில் தொங்கவிட்டு நாட்டுக்காய் பாடுபட்ட நாயகர்தம் போர்க்குணத்தை பொங்கு தமிழெடுத்து பொறிபறக்க பாடி வைப்பேன். சாதி மத பேய் பிடித்த சப்பானி மாந்தர் கண்டால்
தூய தமிழ் மொழியை துப்பாக்கி ரவையாக்கி நாடி நரம்பதிர நாளங்களில் சூடு வைப்பேன். திக்கற்ற ஏழைகள் மேல் தீண்டாமை கடைபிடித்தால் தீனிலும் சொல்லெடுப்பேன், திசைகளின் தசை கிழிப்பேன். அன்னை தமிழ் மொழியை அவமதிக்கும் மூடர் கண்டால் அமிலத்தை எழுத்தாக்கி அண்டத்தை பொசுக்கிடுவேன். சன்னதம் இறங்கிய பின் சாமி வந்து ஆடுதல் போல் சரஞ்சரமாய் சொல்லெடுத்து சந்தத்தில் கவி படைப்பேன். நாரியரை சீரழிக்கும் நரகல் நடை நாயகர்க்கு நரகத்து கொடுமையெல்லாம் நடுங்கும்படி பாட்டிசைப்பேன். சூனியத்தை சுருட்டிடுவேன், சூரியனை சுட்டெரிப்பேன். உலக பெரும் பந்தை உண்டிவில்லின் கல்லாக்கி பிரபஞ்ச பெருவெளியை பீத்துவிட எத்தனிப்பேன். தங்க தமிழ் மொழியை தரணியெல்லாம் சேர்த்திடுவேன். தமிழ் நாளை சாகுமென்றால் இப்பொழுதே நான் செத்திடுவேன். தங்க தமிழ் மொழியை தரணியெல்லாம் சேர்த்திடுவேன். தமிழ் நாளை சாகுமென்றால் இப்பொழுதே நான் செத்திடுவேன்.